ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேகே வீட்டில் என்ன சமையல். இன்றைக்கி சிக்கன் வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இதோட பேர் என்னென்னு நான் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை வந்து இப்போ எப்படி செய்யலான்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கியிருக்கு. இது போனோடு இருக்குது. அதில் வந்து இப்போ நான் மேரினேட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு சால்ட் சேர்த்திக்கிறேன். சால்ட் தேவையான அளவு சேர்த்துனதுக்கப்புறமா இதில் வந்து நான் இப்போது அரை லெமனோட ஜூஸு நான் பிழிஞ்சு விட போகிறேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு மேரினேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இதில் அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3லேருந்து 4 ஸ்பூன் வரைய சேர்த்திக்கிறேன் நான். ஸோ அதை சேர்த்திட்டு அடுத்ததாக நான் என்ன சேர்த்த போகிறேன்னதுன்னா, ஒரு பெரிய வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை நான் சேர்த்திடுறேன். அடுத்ததாக ஒரு 5 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக சாப் பண்ணியிருந்தேன், அது சேர்த்திட்டேன். அடுத்தது ஒரு 4 பச்சை மிளகா சாப் பண்ணியிருந்தேன், அது சேர்த்திக்கிறேன். அடுத்ததாக கருவேப்பிலை பொடி பொடியாக நல்லா சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கிறேன் நான். அடுத்ததாக இதில் கொத்தமல்லி தலையை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையும் நான் இதில் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். அடுத்ததாக மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன் நான். கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னதுன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்திக்கிறேன், ஏன்னா பச்சை மிளகா வேறு ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா இதில் அடுத்ததாக நான் கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். இதை சேர்த்திட்டு இனி அடுத்ததாக இதில் நான் என்ன சேர்த்துறேன்னதுன்னா கரம் மசாலா தூள், அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன் நான். இப்போ அடுத்ததாக இதில் சிக்கன் 65 மசாலா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். இது வந்து ரெடிமேடாக பேக்கெட்ஸில் நம்மளுக்கு கடையில் கிடைக்கும். ஸோ எந்த பிராண்ட் வேணும்னாலும் நம்ம வாங்கி சேர்த்திக்கலாம். ஸோ அதை சேர்த்திட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன் நான். ஸோ இப்போ இது எல்லாமே சேர்த்தியாச்சு. இனி அடுத்ததாக நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ எல்லா மசாலா நம்ம சேர்த்திருக்க பவுடரு எல்லாமே சிக்கனோட ஒன்றா கலக்கணும். ஸோ அதனால் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து தண்ணி தேவைப்படாது. அந்த சிக்கன் வாஷ் பண்ணின அதில் இருக்கிற அந்த ஈரமே வந்து கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் தண்ணி தேவைப்பட்டுச்சு, ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னதுன்னா கொஞ்சமாக தண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நம்ம வந்து இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஒரு 1/2 ஹவர்லேருந்து ஒரு 45 மினிட்ஸ்க்கு நம்ம நல்லா மேரினேட் பண்ணணும். ஸோ இப்போ இது நல்லா ஊறட்டும். ஸோ ஒரு 1 ஹவர் போலவே நான் நல்லா மேரினேட் பண்ண விட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு கடாயில் நான் எண்ணெய் ஊற்றி நல்லா காய விட்டுருக்கேன். அந்த எண்ணெய் காஞ்ச உடனேயே இப்போ ஒவ்வொரு பீஸ் சிக்கனாக போட்டு நான் வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். ஸோ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைய நம்ம நல்லா பொரிச்சு எடுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து சிக்கன் வந்து உங்களுக்கு உள்ளாரெல்லாம் நல்லா வேகும். கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் போட்டிருக்கனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா இது வந்து ஒரு 7 to 8 மினிட்ஸ் ஆகும். நம்ம அதுக்கப்புறமா மெதுவாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போட்டு நம்ம எல்லா சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். இப்போ ஒரு 4 மினிட்ஸ் கழித்து நம்ம அதை மெதுவாக திருப்பி போடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா டைரெக்ஷன்லேயும் திருப்பி விட்டு நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும் கோல்டன் ப்ரௌனாக. இதை வந்து ஒரு ஸ்டார்டராக இல்லை என்னதுன்னா வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக எப்படி வேணாலும் நம்ம சர்வ் பண்ணலாம். திடீர்னு நம்மளுக்கு சிக்கன் சாப்பிடணும் போல் இருக்குன்னா கூட ஈவினிங் ஒரு ஸ்நாக் மாதிரி கூட இதை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ ஆனியன் கார்லிக் சில்லி சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த டிஷ்ஷை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அற்புதம், அருமையாக வந்தது. அபாரமான டேஸ்ட்.
சிக்கன் போன்ல கார்லிக் போட்டு 65 பண்ணா எவ்வளவு அருமை. தம்பி வாங்க. அதெல்லாம் ஆன் பண்ணிட்டேன். சூப்பர் செம்ம இருக்கு. நாம வீர சாலை வாங்க நல்லா இருக்கு. சூப்பர் மாமா செஞ்சு அழகா ரொம்ப பிடிச்ச எனக்கு. சூப்பர் மாமா வேலைக்கு செஞ்சு உங்க வீடியோ போயிட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல போய் அடிச்சுக்கோங்க. பாய் பாய்.